ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அதை நான் உங்ககிட்ட யாராவதுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கலான்னு தான் நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஃபார்மிங் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். சரி ஒரு டைம் புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்லேயே ஒரு செங்கீரை செடி தானாக முளைச்சிருந்துச்சு. அதை நல்லா வளர விட்டு அதிலேருந்து விதை எடுத்து சரி ஓகே நம்ம இந்த மாதிரி கீரை போட்டு பார்க்கலாம், கீரை செடி விதை போட்டு வளருதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமாக போட்டு பார்த்தேங்க. அதில் மேட்டு பார்த்து இந்த மாதிரிலாம் நிறைய டிப்ஸ் எல்லாம் யூடியூப் வீடியோஸில் தான் பார்த்து பண்ணினேன். இருந்தாலும் என்னோடய லக்கோ என்னன்னு தெரிலங்க, இங்கே வெட்டுக்கிளி ஜாஸ்தி ஆகிடுச்சு ரொம்ப. அதனால் அது சின்னதாக ரொம்ப இப்போ தான் விதையிலேருந்து அந்த செடி வெளியவே வந்திருக்கு. அதிலிருந்து கூட கொஞ்சம் வளர்றதுக்கு விடாமையே அந்த வெட்டுக்கிளி அதை சாப்பிட்ருது. அதுக்கு நான் என்ன பண்ணால் சரியாகும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு டிப்ஸ் தெரிஞ்சால் ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.